ஆரோக்கிய இல்லம், பிராந்தியம் உளநல புனர்வாழ்வு நிலையம், மாவடிவேம்பு. ஒரு காலத்தில் உதவி நாடி வந்த பயனாளி இன்று ஓரளவு நலம் பெற்று தன்னம்பிக்கையுடன் முன்னேறி வருகிறார். அவரே தற்போது சுகம் பெற வருகை தந்துள்ள மற்றொரு பயனாளிக்காக அன்போடும் அர்ப்பணிப்போடும் நகம் வெட்டி சுத்தம் செய்து உதவி செய்யும் இந்த தருணம் மனித நேயத்தின் அழகிய வெளிப்பாடாகும். ஒருவர் பெற்ற பராமரிப்பு அன்பும் இன்னொருவரின் வாழ்வில் ஒளியாக மாறும். இந்த நேர காட்சி பரிவும் பகிர்வும் மனித வாழ்க்கையின் உண்மையான அர்த்தத்தை நினைவூற்றுகிறது.